கடந்த சில நாட்களுக்கு முன்னால் ஒரு வீடியோ ஒன்று தொலைக்காட்சிகள் மற்றும் எல்லா சமூக வலைதளங்களிலும் வலம் வந்தது. வடநாடு சைடு என்று நினைக்கிறேன், யூபி இந்த பக்கம்தான். ஒரு முஸ்லீம் இளைஞர் நண்பர்களோடு தெருவிலே சென்று கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு தும்மல் தும்முகிறார், அதோடு மரணிக்கிறார். பார்த்தீங்களா ஒரு வீடியோ? ஒரு தும்மல், அதெல்லாம் செய்திகள்லாம் சொன்னாங்க, அதை செய்தி பேப்பர்கள்லையும் வந்துச்சு. இப்போ தான் கிட்டத்தில் ஒரு தும்மல் தும்முகிறார், அதோடு அவர் மரணித்து விடுகிறார். சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் அவன் பார்த்தோம். அப்போ அதுக்கு தான் கண்மணி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தும்முனா அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அந்த ஆரோக்கியமாக நம்மளை ஆக்கி அந்த தும்மலை வர வச்சு, தும்முனா தும்மலை அடக்கக்கூடாதுங்கிறாங்க, அந்த தும்மலை வர வச்சு அல்லாஹ் நமக்கு ஆரோக்கியத்தை உண்டாக்குகிறான். குர்ஆனுடைய விரிவுரை நூல்களான தஃப்சீரில் நம்ம பார்க்குறோம், இந்த தும்முனா அல்ஹம்துலில்லாஹ் அப்படிங்கிறது எங்கிருந்து ஆரம்பிக்கப்பட்டது என்று சொன்னால், முதல் மனிதராம் பாபா நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய படைப்பின் போதே துவக்கத்திலே இது ஏற்படுத்தப்பட்டது என்று குர்ஆனுடைய விரிவுரை நூல்களிலே நாம் பார்க்கின்றோம். ஒரு வசனம், அந்த வசனத்திற்கு கீழால இந்த விரிவுரையை எழுதுவார்கள். அல்லாஹு தஆலா ஃபைதா சவ்வைதுஹு வ நஃபக்து ஃபீஹி மிர் ரூஹி, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் படைச்சி அதை நல்லா செம்மையாக்கி அல்லாஹ் சொல்லுவான், என்னுடைய ரூஹை நான் அவங்களுக்கு ஊதினேன். அல்லாஹ்வுடைய ரூஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஊதப்பட்டுச்சு. அப்படி அந்த ரூஹை ஊதும் பொழுது அந்த ரூஹ் அப்படியே தலையிலிருந்து அந்த ரூஹ் இறங்கி அப்படி வருகின்ற பொழுது அந்த முகப்பகுதி மூக்கில் வரும் பொழுது தும்பிட்டாங்களா ஆதம் அலைஹிஸ்ஸலாம், முதல் தும்மல். அப்படி தும்முன உடனே பக்கத்தில் உள்ள மலக்குமார்கள் சொன்னாங்களாம், அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க அப்படின்னாங்களாம். உசுறு வந்துருச்சு இல்லையா? அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் சொன்ன உடனே அல்லாஹ்வின் புறத்திலிருந்து யர்ஹமுக்கல்லா, அல்லாஹ் உமக்கு அருள் செய்வானாக என்று பதில் வருகிறது. ஆக தும்மினார் அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல வேண்டும் என்ற தகவல் நம்முடைய முதல் மனிதரான பாபா நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய படைப்பின் போதே இது உண்டான விஷயம் என்பதை நாம் அறிய தருகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ் தும்மினால் அதனுடைய ஒழுக்க மாண்புகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறையவே சொல்லியிருக்கிறார்கள். அதனுடைய சுருக்க விஷயமாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால், தும்மல் வருகின்ற பொழுது கத்த வஜ்ஹஹு பியதிஹி அவு பிஸௌபிஹி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது முகத்தை தமது கையால் அல்லது ஆடையால் மூடிக்கொள்வார்கள். சுப்ஹானல்லாஹ். இன்றைய அறிவியல் உலகத்திலே, மருத்துவ உலகத்திலே தும்மல் போட்டால் அடுத்தவர்களுக்கு பாதிப்பு இல்லாமல் போடணும், எச்சில் தெரிக்கக்கூடாது என்றெல்லாம் பேசுகின்றோம். அந்த ஒரு 14 நூற்றாண்டுகளுக்கு முன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தும்மும் பொழுது தம்முடைய ஆடையால் கைகளால் மூடிக்கொள்வார்களாம், மறைத்து கொள்வார்களாம், யாருக்கும் தெரிச்சிடக்கூடாது. எவ்வளோ நாகரீகத்தை பார்த்தீர்களா? அடுத்து தும்மல் வரும் பொழுது நாம் சமயங்களிலே அதண்டு தும்மி விடுகின்றோம். ஹதீஸிலே நாம் பார்க்கின்றோம், இதனுடைய தொடர்ச்சியாக வகல்லபிஹா சௌதஹு, தும்முகின்ற பொழுது தம்முடைய சப்தத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாழ்வாக்கி கொள்வார்கள். அதண்டு தும்ம மாட்டாங்க, தும்மலை அடக்கக்கூடாது. ஆனால் வந்த தும்மலை சப்தம் போட்டு தும்மக்கூடாது, அதை மென்மையாக்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சப்தத்தை என்ன செய்வார்கள், குறைத்து கொள்வார்கள். முஸ்னத் அஹ்மது, அபூ தாவூத், திர்மிதி போன்ற ஹதீஸுகளிலே நூற்களிலே இந்த ஹதீஸை நாம் பார்க்கின்றோம். என் அருமையான பெருமக்களே, அருமை சகோதரர்களே, நிறையவே ஹதீஸுகள் வருகின்ற அது சுருக்கம் என்னன்னு கேட்டால், அப்படி தும்முனால் தும்லா சொல்லி அல்லாஹ்வுக்கு அந்த நன்றியை வெளியாக்கிட வேண்டும், வெளிப்படுத்திட வேண்டும். அல்லாஹ் நமக்கு ஆரோக்கியம் தந்திருக்கான், அது நின்று போயிட்டா ரூஹ் போயிடுமே, இப்படித்தானே போச்சு, அல்ஹம்துலில்லாஹ் நம்ம சொல்லிடணும். ஆக எதிரில் உள்ளவர் என்ன செய்யணும், இதை யார் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி கேட்கிறாரோ யர்ஹமுக்கல்லாஹ் என்று பதில் தர வேண்டும். இந்த பதில்களை எல்லாம் நாம் முஸ்லிம்கள், மூமின்கள் உபயோகத்தில் அதிகமாக பாவித்து கொள்ள வேண்டும். சிறுபிராயத்திலிருந்து அந்த பழக்கங்களை பிள்ளைகளுக்கு ஊட்டுவிக்க வேண்டும். நாம் தும்மினோம் என்று சொன்னால் தும்மியவர் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும். அல்ஹம்துலில்லாஹ் சொன்னாதான் பதில் யர்ஹமுக்கல்லாஹ்னு வரும். அப்படி யர்ஹமுக்கல்லாஹ் என்று ஒருவர் எதிரில் உள்ளவர் சொல்லும் பொழுது
தும்மியவர் மீண்டும் அவருக்கு பதிலாக யஹ்தீகுமுல்லாஹ் வ யுஸ்லிஹு பாலக்கும் என்று அவர் பதில் தர வேண்டும். இதுதான் முறை. இப்ப ஒரு ஹதீஸை நாம் பார்க்கின்றோம். இஸ்லாம் அல்லாதவர் அவர் என்ன செய்கின்றார்? தும்மி என்ன செய்கின்றார்? அல்ஹம்துலில்லாஹ் சொல்கிறார். அவருக்கு நாம் என்ன பதில் தர வேண்டும்? சின்ன சின்ன விஷயங்கள் தான், இருந்தாலும் ரொம்ப நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். இப்ப ஒரு மூமினான மனிதர் தும்மி அல்ஹம்துலில்லாஹ் சொன்னா நாம என்ன செய்யறோம்? அவருக்கு எர்ஹமுக்கல்லான்னு பதில் சொல்றோம், எதிரில் உள்ளவங்க நம்ம. ஆனால் தும்முனவரை ஈமான்தாரி அல்லாதவர் தும்புறார், அவரு நம்முடைய பழக்க வழக்கங்களை சேர்ந்து பழகின்றார், அவரு அல்ஹம்துலில்லாஹ் சொல்றார். என்னன்னு கேட்டா எர்ஹமுக்கல்லான்னு சொல்லக்கூடாது, யஹ்தீகுமுல்லாஹு வ யுஸ்லிஹு பாலக்கும்னு சொல்லணுமா? இது ஹதீஸ்லயே வருது. இதுவும் முஸ்னத் அஹ்மதுலாம் என்ன செய்யுது? பதிவு செய்யறாங்க. அந்த ஹதீஸை எப்படி பதிவு செய்யறான்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்துல ஒரு யஹூதி என்ன செய்யறான்னு கேட்டா தும்பாப்புல. அவருக்கு என்ன ஆதரவு வச்சு தும்புறாப்புலன்னா, நம்ம தும்முனா அவங்கள்ட்ட இருந்து இரஹமுக்கல்லான்னு பதில் வரும், அல்லாஹ் அவனுக்கு அருள் செய்வான்னு பதில் வரும். ஏன்னா இப்படியெல்லாம் அந்த காலத்துல வினயமாலாம் நடந்திருக்காங்களே பாருங்களேன். இரஹமுக்கல்லான்னு பதில் வரணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த தர்பாரில் போய் யஹூதி தும்மும் பொழுது அவங்க என்ன பதில் சொன்னாங்கன்னு கேட்டா யஹ்தீகுமுல்லாஹு வ யுஸ்லிஹு பாலக்கும்னு சொன்னாங்க. இந்த ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. இரஹமுக்கல்லாண்டு அருள் வேண்டி துவா செய்வது, யஹ்தீகுமுல்லாஹ் என்பது ஹிதாயத்தை வேண்டி துவா செய்வது. அதனால உனக்கு பதில் என்னன்னு கேட்டா அல்லாஹ் உனக்கு முதல்ல ஹிதாயத்தை செய்யட்டும் அப்படிங்கிறத அந்த பதிலை ஆக்கி கொடுத்தார்கள் என்ற செய்தியையும் இந்த நேரத்தில் நாம் பார்க்கின்றோம். இந்த அருமையான பெருமக்களே, ஆக நாம் தும்மினால் நம்முடைய ஒரு சபை நாகரிகங்கள்லாம் இருக்கின்றது. ஒரு பொதுவெளியிலே பக்கத்தில் ஆட்கள் இருக்கும் பொழுது தும்மும் பொழுது முகத்தை மூடிக்கொள்ள வேண்டும், மறைத்து கொள்ள வேண்டும், ஆடையை வைத்து மூடிக்கொள்ள வேண்டும் என்றெல்லாம் அந்த அதபு ஒழுக்கங்களை நபிகள் அலைஹி வஸல்லம் சொல்கின்றார். அதுபோன்று இப்படி ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னு கேட்டா ஹதீஸில் நாம் பார்க்கின்றோம், ஒரு ஆள் தும்முறார், மீண்டும் மீண்டும் தும்மல் போடுகின்றார் அப்படின்னா நம்ம எத்தனை பதில் சொல்றது? ஒரு தும்மலுக்கு நம்ம ஒரு பதில் சொல்லிடுறோம், அல்ஹம்துலில்லாஹ் நம்ம தும்புறோம். சில பேர்களுக்கு அந்த உடல் முடியாமல் இருந்தால் தும்மல் மீண்டும் மீண்டும் வரும் பொழுது மீண்டும் மீண்டும் வருவதற்கு நாம் அல்ஹம்துலில்லாஹ் சொல்றோம், பக்கத்துல இரஹமுக்கல்லாஹ் சொல்றோம் அப்படிங்கிறது தேவையில்லை. என்று கேட்டா என்ன, அது வியாதியின் காரணமாக வரக்கூடியது. அதுவும் ஹதீஸ்ல வருது, என்ன 3 தடவைக்கு மேல என்ன பதில் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிவாயத் அபூ தாவூதிலே நாம் பார்க்கின்றோம். ஆகவே நாம் தும்மிவிட்டால் மறக்காமல் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி நாம் பழகி கொள்ள வேண்டும். இது ஷுக்குர், அல்லாஹ்வுக்கு நாம் நன்றி என்ற அடிப்படையில் அல்லாஹ்வுக்கு அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல வேண்டும். பாத்ரூம்ல இருந்தால் மட்டும் அதை தவிர்த்து கொள்ள வேண்டும். பாத்ரூமில் இருக்கும் பொழுது அந்த அல்லாஹ்வுடைய திருநாமத்தை நாம் அந்த இடத்திலே உச்சரிக்க கூடாது என்ற தகவலையும் நாம் நினைவில் நிறுத்திக் கொள்வோமாக.